நானா உப்பிக்கா உப்பு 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 உப்பா உப்பு காட்டினே உங்களுக்கு உப்பு காட்டினே உங்களுக்கு உப்பு நானா உப்பிக்கா உப்பு நானா உப்பிக்கா உப்பு வாப்பா கிட்ட சொல்லிட்டே தான் உங்களுக்கு உப்பிக்கா இல்லையான்னு சொல்லி நான் காட்டி ஒரு டைமுக்கு சரியா ஒரே பார்த்தாலும் நானா குழப்பிக்க உப்பிக்கான்னு சொல்லி நீ 3 நேரம் சோத்துக்கு பார்த்து உப்பையா தின்னு சும்மா குழப்பத்துக்கு ஜோக்குக்கு இப்போ உப்பு இல்லை ஒரு இடத்துல அதுதான் இந்த காலம் இப்போ முட்டை தின்னா இல்லையா நீ முட்டை தின்னா இல்லையா முட்டை அதை 40 ரூபா 50 ரூபாய்க்கு இந்த காலத்தில் முட்டைன்னு சாப்பிடணும் இப்போ 25 ரூபா முட்டை திருப்பி வாங்குறோம் இல்லாத இப்போ முட்டை தின்னு முடிஞ்சு அப்போ கேரட் வேலை கூடின டைமில் கேரட்னு சாப்பிடும் என்னடா இப்போ கேரட் தின்னா இல்லையா நீ எல்லாம் இந்த மாதிரி கேரட் நான் டைமில் கத்தி இந்த மொசல்கள் மாய் சரியா ஓய்ரியா அந்த காலத்தில் அப்போ எங்களையும் கொழுப்பினேன் அப்படித்தான் ஹொந்தட்ட மக்கரேன்னு சொல்லி எங்களை கொழுப்பினேன் இப்போ அவங்கள கொழுப்பு அவங்களும் அந்த காலத்தில் அப்படி கூத்துகளை போட்டாக்கள் தான் இப்போ ரிட்டர்ன் கிடைக்குது அவங்களுக்கு அவனை குழப்பேலும் இன்னும் 2-3 நாளைக்கு தான் உப்பு இல்லையா கேட்டு இன்னும் 2-3 நாளைக்கு தான் அவனை குழப்பேலும் 2-3 நாளைக்கு அதே பெரிய தொகையோட நாட்டுக்கு வருது உப்பு ஐயோ அநியாயமே அவனை வச்சு ஃபுல் அதில் எடுக்க பார்த்தா அதுவும் மேலா போயிட்டேனா அது குழப்பையும் முடிஞ்சு முட்டை முடிஞ்சு கேரட் முடிஞ்சு உப்பும் முடிஞ்சு எல்லாம் முடிஞ்சு அப்போ கள்ளம் பிடிக்கல நீ அவனை குழப்பிதே அந்த மைந்த ஆனந்த அப்போ கேலிய ரம்புக்கு இல்லை அந்த எல்லாத்தையும் பிடிச்சி புல்லுக்கு போடுங்க இப்போ அதை கள்ளம் பிடிக்கலன்னு சொல்லி சத்தமும் இல்லை பார்லிமெண்ட்லேயும் இப்போ அப்படி செல்லும் பயம் கல்லன்கள் ஒய்ரி விலை கூடின சாமானே கொஞ்சம் இதாக அதுதான் கொஞ்சம் தெரியவா சும்மா அவனி குழப்பி கொண்டு தடமாறாது அடிபட்டு சாவாகும் உனக்கு ஈக்கியத்தை தின்னுட்டு நடக்கிறத பார்த்து கொண்டு நில்லு ஏனாமாய் These nuts